ஃபன் மிக்சிங் சேனல் பார்க்குற எல்லாருக்குமே ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஓல்டு ஸ்லைம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம ஆல்ரெடி ஓல்டு ஸ்லைம் மிக்சிங் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ண ஸ்லைம்ஸ் தான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? ஹோம்மேடாக பண்ண ஸ்லைமும் இருக்குது, அதே மாதிரி கைனடிக் சாண்ட் மிக்ஸ் பண்ண ஸ்லைமும் இருக்குது, அதே மாதிரி ஸ்லைமில் மிக்ஸ் பண்ண எல்லா ஸ்லைமுமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாத்தையும் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் இருந்தது. இது வந்து கைனடிக் சாண்ட் கூட மிக்ஸ் பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 50K செலிப்ரேட் பண்ணும்போது ஸ்லைம் எல்லாமே போட்டு கேக் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ஸ்லைம். ஸோ அதை தான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன். அது இன்னுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது எடுத்து விளையாடும் போதே உங்களுக்கு தெரியும், பார்க்குறதுக்கு இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னொரு இந்த டப்பாவில் போட்டு வச்சுருந்துருக்கேன். இது வந்து நான் எதில் மிக்ஸ் பண்ணேன்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய இது வந்து எதில் மிக்ஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அது கொஞ்சம் கலரிங் சேஞ்ச் ஆகிருந்ததா. ஸோ அதனால் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு எதில் மிக்ஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு. பட் எல்லாமே ஒரு சில திங்ஸில் மிக்ஸ் பண்ணதாக தான் இருக்கும். அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ரிவ்யூ பண்ண ஸ்லைமு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன பால்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த பால்ஸில் இருக்கிற ஸ்லைமை வந்து நம்ம வேறு இது கூட மிக்ஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஓகே அதையும் நம்ம வந்துட்டு ஃபுல் ஓல்டு ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணலான்னு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லைம் இருந்துச்சு. ஸோ இது வந்து லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி, லைட் ஆரஞ்சு மாதிரி இருந்துச்சு. ஸோ இதையும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எதில் மிக்ஸ் பண்ணேன்னு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். ஓகேவா? இது கொஞ்சம் தான் இருந்துச்சு, பட் நல்லா இருந்துச்சு இந்த ஸ்லைம். ஸோ அதையும் எடுத்தாச்சு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்லைம் ரொம்ப கெட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி கெட்டு போன மாதிரி இருந்துச்சுன்னா அதை போட்டு வந்துட்டு நம்ம எல்லா ஸ்லைமே வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்தால் மட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வேணாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைம் இது கொஞ்சம் ரொம்ப வந்துட்டு ஹார்டாக இருந்துச்சு, உடஞ்சி போணுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப திக்னஸாகவுமே இருந்துச்சு. ஸோ அதையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே போட்டுவிட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்லைம் பார்த்திங்கன்னா ரொம்ப லிக்விடாக இருந்தது. இது வந்து நம்ம ஹோம்மேடாக பண்ணதுன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு நம்ம போரக்ஸ் வாட்டர் போட்டு கொஞ்சம் சரி பண்ணலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே தனியாக வச்சுட்டேன். இது கூட மிக்ஸ் பண்ணலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோம்மேடாக பண்ண ஆலோவேரா ஜெல் ஸ்லைமு. ஸோ அது சூப்பராக இருந்துச்சு. வைக்க இன்னும் நல்லா வந்துருந்துச்சு. ஸோ அதையும் எடுத்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா இந்த ஹோம்மேட் ஆலோவேரா ஸ்லைமில் வந்து ஏதாவது மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அது தனியாக கொஞ்சம் வச்சுக்கலாம். அதில் தனியாக ஏதாவது நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம். அதனால் கொஞ்சமாக மட்டும் எடுத்து போட்டுட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு மேக்கப் திங்ஸ் எல்லாமே சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த ஸ்லைம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே ஒரு மாதிரி ஷைனிங்காக இருந்தது, பார்க்குறதுக்கும் ஷைனிங்காக இருந்தது, கையில் வச்சு விளையாடுறதுக்குமே அவ்வளோ ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த ஸ்லைம். ஸோ அது எனக்கு எல்லாமே போடுறதுக்கு மனசு இல்லை. சரி கொஞ்சம் ஸ்லைம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் போட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் கூட மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, டாபர் ரெட் பேஸ்ட் கூட மிக்ஸ் பண்ண ஸ்லைம் இது. ஸோ அதை வந்து எல்லாத்தையுமே நான் போட்டேன். அது எடுத்தோடனே அப்படியே பேஸ்ட் ஸ்மெல் வந்துச்சு. இது எல்லாத்தோட மிக்ஸ் பண்ணும்போது ஸ்லைம் ஃபுல்லாகவே என்ன ஸ்மெல் வரப்போகுதுன்னு தெரியல, அந்தளவு வந்து அந்த பேஸ்ட்டோட ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, ஓல்டு ஸ்லைம் அப்படிங்கிறதப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும்ல, அதனால் அதையும் போட்டுட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கைனடிக் சாண்டை அந்த ஃபோம் கூடயும் அதே மாதிரி க்ளே கூடயும் மிக்ஸ் பண்ணியிருப்போம். இப்போ தான் ரீசெண்டாக பண்ணியிருப்போம். ஸோ அதை வந்துட்டு எடுத்துருந்தேன். எதாக இருந்தாலும் அதாவது மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் தான் நான் மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ வந்து கைனடிக் சாண்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதுலேயும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணேன். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிங்க் கலர் ஸ்லைம் இருந்துச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் தான் இருந்துச்சு, பட் இது எதில் மிக்ஸ் பண்ணேன்னு தெரியல. பட் வந்துட்டு நல்லா இருந்துச்சு இந்த ஸ்லைம். ஓகேங்களா? வச்சு விளையாடுறதுக்கு. ஸோ இதுவும் வந்து ஓல்டு ஸ்லைம் தான், எதுலேயும் மிக்ஸ் பண்ண ஒரு ஸ்லைம் தான். ஸோ அதனால் வந்துட்டு அதையுமே வச்சுட்டேன் ஃபுல்லாகவே. ஓகே, இந்த லாஸ்ட்டாக இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருந்துச்சு, அதனால் அதை நான் மிக்ஸ் பண்ணல. ஓகே, இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுற சவுண்ட் எஃபெக்ட் கேட்டுட்டு வாங்க. இது மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்டில் வெளியில் இருக்கிற சவுண்ட் எல்லாமே கொஞ்சம் கேட்டிருக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த டைமிங்கில் வந்து ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு, எனக்கு ஒழுங்காக எடுக்க முடியல. அதனால தான் ஃபுல் வீடியோக்கும் கூட நான் உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்கல, அது மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ நல்லா இருந்துச்சு. ஆனால் மிக்ஸ் பண்ணும்போது செமையாக இருந்தது, நல்ல ஒரு சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. பட் என்னன்னு தெரில, மிக்ஸ் பண்ணும்போது வந்துட்டு நிறைய கலர்ஸ் வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பட் மிக்ஸ் பண்ண ஒரே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம், மிக்ஸ் பண்ணும்போது சாஃப்டாக இருந்துச்சு, போக போக ரொம்ப ஹார்டாக ஆகிட்ட மாதிரியே இருந்துச்சு. உண்மையாக நான் அப்படி தான் ஃபீல்
ஃபீல் பண்ணேன். எதனால் இது ஹார்டாக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நம்ம அந்த கைனடிக் சாண்ட் மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, ஸோ அதனால அப்படி இருக்கா அப்படின்னு தெரியல. பட் நார்மலாக நம்ம வந்துட்டு போன தடவை ஓல்டு ஸ்லைம் மிக்ஸ் பண்ணும்போது கூட எனக்கு இந்த மாதிரி இல்லை. பட் இது கொஞ்சம் ஹார்டாக தான் வந்து ரிசல்ட் கிடச்சிருந்துச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இந்த ஓல்டு ஸ்லைம் மிக்சிங் வீடியோ இதோட முடியுது. இன்னும் நான் நிறைய வீடியோஸ் நம்ம ஃபன் மிக்சிங் சேனலில் அப்லோட் பண்ணுவேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை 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 பை.